அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எப்படி நம்ம ட்ரைவேல இருக்க ஸ்னோவை எப்படி க்ளீன் பண்ணுறோன்ற vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 30th 2021 இப்போ வந்து சாட்டர்டே நைட் 9 மணி ஆகுது. எங்களுக்கு ஸ்னோ ஸ்டார்ம் சொல்லியிருக்காங்க. இப்போ 4 மணிலேருந்து ஸ்னோ பெய்யுது. இதுதான் எங்களோட ட்ரைவே. இந்த இதை வந்து நாளைக்கு நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறோன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் ஸ்னோ இருக்குன்னு இருக்காங்க. இப்போ நைட்டு 9, ஆனால் எவ்வளோ பகல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்னோ பெய்யறனால அது அப்படி கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு வந்து பகல் அதிகாலை 5 மணி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி மேனுவலாக ஷவல் பண்ணுறது பாடிக்கு அவ்வளோ பெரிய எக்ஸசைஸ், அவ்வளோ கேலரிஸ் பேர்ன் ஆகும். நம்ம ஊர் பீச் மணலில் தூக்கி போடுற மாதிரி தான். ரூல்ஸ் பிரகாரம் அவங்கவுங்க வீட்டோட சைட் வாக்கை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணலைன்னா யாராவது விழுந்தாங்கன்னா நம்மளை வந்து சூப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. பயங்கரமாக இப்போ ஸ்னோ பெஞ்சிட்ருக்கு. இது வந்து இப்படி தான் அந்த ஸ்னோ ட்ரக் வந்து நம்ம ஸ்னோவை ஃபுல்லாக தள்ளிடும். ரோடில் இருக்க ஸ்னோவை மட்டும்தான் க்ளீன் பண்ணுவாங்க. ட்ரைவேல இருக்க ஸ்னோ முக்கால்வாசி எல்லோரும் வந்து ஸ்னோ நின்ன பிறகு மொத்தமாக தள்ளி விடுவாங்க. அப்படியே இந்த பக்கத்து வீட்டிலலாம் இப்போ ட்ரைவே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம வீட்டு வாசல் ஃபுல்லாக இவ்வளோ ஸ்னோ இன்னும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து உடனே க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா நாளைக்கெலாம் வந்து ரொம்ப வெதர் கோல்டாச்சுன்னா இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஸ்னோ நின்னோடனே எல்லா ட்ரைவேயும் க்ளீன் பண்ணிடுவாங்க. பாருங்கள், நம்ம பேக்யார்டில் Jan 31 அன்றைக்கி 11:40 ஆகுது. இப்போ 3 மணி வரைக்கும் ஸ்னோ இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. நல்லா இப்போ ஸ்னோ பெய்யுது. நம்ம பேக்யார்ட் ஃபுல்லாக பயங்கரமாக ஒரு மெத்த மாதிரி அந்த அளவுக்கு பயங்கர ஸ்னோ இருக்குது. டெம்பரேச்சர் வந்து ட்ராப் ஆகிறதுக்குள்ளேயும் க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். ஃப்ரீஸ் ஆகி நம்மளுக்கு வழுக்கிறதுக்கு மோர் சான்சஸ் ஜாஸ்தி இருக்கும். அதனால் எல்லாருமே வந்து டெம்பரேச்சர் நல்லா ட்ராப் ஆகிறதுக்குள்ளேயும் ட்ரைவே ரோடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி February 1, 2021. நேற்று நைட்டு ஃபுல்லாக ஸ்னோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தான் வந்து ஸ்னோவை க்ளீன் பண்ண போகிறோம். மேனுவலாகவும் க்ளீன் பண்ணலாம், ஸ்னோ ப்ளவரை வச்சும் க்ளீன் பண்ணலாம். பட் எங்களுக்கு ட்ரைவே பெருசுன்றனால ஸ்னோ ப்ளவரை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி 31 டிகிரி. ஸ்னோ ப்ளவரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீக் எங்களுக்கு வெள்ளி சனி ஞாயிறுலாம் வந்து ரொம்ப கோல்டாக இருக்க போது. சிங்கிள் டிஜிட்டில் இருக்க போது. 9 டிகிரி இப்படி தான் இருக்க போது. உங்களுக்கு இப்படி இருக்க ட்ரைவே க்ளீன் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ ஸ்னோவை க்ளீன் பண்ண என் ஹஸ்பண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாரு. பாருங்கள், ஃபர்ஸ்ட் லைன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ பள்ளமாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப 12 இன்ச்சு ஸ்னோ இருக்கிறனால ரொம்ப ஸ்லோவாக தான் க்ளீன் பண்ண முடியுது. மெதுவாக தான் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ ஸ்னோ இருக்குது. கிட்டத்தட்ட 12 இன்ச்சுக்கு இருக்குது. இதுதான் நம்ம ஸ்னோவை க்ளீன் பண்ணி இருக்கிற ட்ரைவே. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. 9:15 ஆரம்பித்தாங்க. 10 மணி ஆயிருக்கு முடிய. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.